அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ஷரீன். இது நம்மளோட சேனல் லிவ் வித் லில் சாம்ஸ். நம்ம vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எங்களோட நெய்பர் ஃப்ரெண்டு வீடு. அவங்க வீட்டில் இந்த பேர்ட் வளர்க்குறாங்க. இது காக்டைல். இது ஃப்ரைடே ஈவினிங் நாங்கள் khorfakkan போகலான்னு கிளம்பியிருக்கோம். ஆல்மோஸ்ட் சன்செட் ஆயிடுச்சு. சரி வாங்க போகிற வழியில் பார்த்துட்டே போகலாம். ரெண்டு பக்கமும் மவுண்டெயின் இருக்கு. வாட்டர் ஃபால்ஸ் இருக்குதுன்னு கேள்விப்பட்டோம். அங்கே தான் போயிட்டு இருக்கோம். ஆனால் இது நேச்சுரல் வாட்டர் ஃபால்ஸ் இல்லை, ஆர்டிஃபிஷியல் தான். பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. இது khorfakkan கார்னிச்சுக்கு ஆப்போசிட்டாக இருக்குது. இது பக்கத்தில் ஆம்பி தியேட்டர்னு ஒரு பிளேஸும் இருந்துச்சு. அதுவும் நல்லா இருந்தது. இது khorfakkan ஆம்பி தியேட்டர். இந்த பிளேஸும் ரொம்ப நல்லா இருந்தது. இதுக்கு பேக் சைடில் ஏதோ ஸ்டேடியம் மாதிரி இருந்தது. அங்கே ஸ்டேஜ் ஷோஸ், ஸ்டேஜ் ட்ராமா எல்லாம் அந்த மாதிரி ஏதோ நடந்துட்டு இருந்தது. அந்த ஸ்டேஜ் வந்து பீச் வியூக்கு ஆப்போசிட்டாக இருந்தது. ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த பிளேஸும். இதெல்லாம் இப்போ நியூலி லான்ச்டுன்னு நினைக்கிறேன். க்ரௌடு தெரியுது பாருங்கள். அந்த ஷோ பார்த்துட்ருக்காங்க. இந்த பிளேஸ் இல்லாமல் மவுண்டெயினுக்கு கீழே செட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது. இந்த ஏரியா ஃபுல்லாக ஸ்ட்ரீட் ஃபுட்ஸு, சிட்டிங் ஸ்பேஸ் அந்த மாதிரி இருந்தது. யூஏயில் இருக்கவங்க இந்த பிளேஸ்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்தது.
இப்போ சைட் சீயிங்காக பஸ்ஸில் போயிட்டு இருக்கோம். டபுள் ஃப்ளோர் பஸ் இது. நாங்கள் மேலே உட்காந்துருக்கோம். நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டோம். இதோடு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நான் நெக்ஸ்ட் டே லஞ்சுக்கு சிக்கன் குருமா பண்ண போகிறேன். அதுக்காக சிக்கன் வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ மேரினேட் பண்ணிடலாம். 1 ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், 1/2 ஸ்பூன் cumin பவுடர் ஜீரகப்பொடி, 1/2 ஸ்பூன் கோரியாண்டர் பவுடர் மல்லிப்பொடி, சால்ட் 1/2 ஸ்பூன், ½ லெமன் ஸ்குவீஸ் பண்ணி விட்டுக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். மேரினேட் பண்ணியாச்சு. இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். ஒரு 15 மினிட்ஸ் ஊற வச்சா போதும். இப்போ ஒரு பேன் எடுத்துட்டு அதில் ஆயில் ஹீட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனை சேர்த்து நம்ம பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இதில் ஆனியன் ரொம்ப ஃப்ரை ஆகிடக்கூடாது. அந்த ரா ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கிட்டால் போதும். அது ரொம்ப ஃப்ரை ஆயிடுச்சுன்னா குருமாவோட கலரே மாறிடும். இப்போ நம்ம அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். இதை அப்படியே ஆற வச்சிடலாம். நான் குருமாக்கு அரைக்கிறதுக்காக முந்திரி பாதாம் ஊற வச்சுருக்கேன். 10 முந்திரி 10 பாதாம் எடுத்திருக்கேன். பாதாம் சுடுதண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். இதை தோலை உரித்து எடுத்துக்கலாம். ஆனியன் ஆறிடுச்சு. அதை ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அது கூட நம்ம ஊற வச்சுருந்த பாதாம் முந்திரி சேர்த்துக்கலாம். அது கூட நம்ம 3/4 கப் மில்க் சேர்த்துக்கலாம். நார்மல் மில்க் தான், காய்ச்சாத மில்க்கு. அது சேர்த்துக்கலாம். இப்போ அதே அளவு தயிர் எடுத்துக்கலாம். அதையும் சேர்த்துக்கலாம்.
நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் 4 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இதுலேயும் நம்ம சில்லி பவுடர் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா பேஸ்ட் மாதிரி தண்ணி சேர்க்காமல் அரைச்சி எடுத்துக்கலாம். ஆனியன் வதக்கின அதே பேனை எடுத்துக்கலாம். மறுபடியும் ஆயில் போட தேவையில்லை. அந்த ஆயிலே ஹோல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். 2 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 2 பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். லைட்டாக ஃப்ரை ஆனப்போ அதில் நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கனை இப்போ சேர்த்துக்கலாம். மிக்சடு சிக்கன் பீசஸில் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும், வெறும் லெக் பீஸில் பண்ணுறதை விட. இப்போ சின்னதாக ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம புளிப்புக்கு லெமன், யோகட் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கனால ஒரே ஒரு தக்காளி சின்னதாக ஆட் பண்ணால் போதும். இப்போ இதுலேயும் 2 ஸ்பூனு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 கப் மில்க் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம உப்பு தேவையான அளவு அந்த பேஸ்ட்லேயே ஆட் பண்ணிட்டோம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் ஒரு கைப்பிடி அளவு மின்ட் அண்ட் கோரியாண்டர் லீவ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே மூடி வச்சிடலாம். சிக்கன் கொஞ்சம் குக் ஆகட்டும். இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த பாதாம் முந்திரி பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நிறைய தண்ணி சேர்த்துடக்கூடாது. அந்த பவுலில் அலசி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சால்ட் செக் பண்ணிவிட்டு தேவைன்னா இதில் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுறலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ குருமா ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ ஃபைனலாக நம்ம ஒரு ஸ்பூன் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த குருமா பரோட்டா, இடியப்பம், ரைஸ் எல்லாத்துக்கூடயும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா க்ரீமியாக, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நார்மலாக சிக்கனில் செஞ்சால் நல்லாயிருக்கும். லெக் பீஸை விட மிக்சடு பீஸ் இருக்க சிக்கனில் இன்னும் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம லிவர் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye. Thanks for watching. See you next time.